ஹாய்! இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது என்னென்னா, ரொம்ப எனக்கு பிடிச்ச, என் வீட்டுக்காருக்கு பிடிச்ச, ரொம்ப பிடிச்ச சாதம் தான் இது. அரிசி பருப்பு சாதம். 1 டம்ளர் அரிசிக்கு 1/2 டம்ளர் பருப்பு எடுத்துக்கணும். ஒரு 2 வெங்காயம், 3 தக்காளி, கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், எண்ணெய் குக்கரில் எண்ணெய் காய வட்டியும் கடுகு பொரிஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் ஜீரகமும் 1/2 டீஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கணும். கடுகு வெடித்த பிறகு தான் ஜீரகமும் சோம்பும் போடணும். ஏன்னா கடுகு வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே போட்டோன்னா ஜீரகமும் சோம்பும் கருகிரும். அதனால் கடுகு வெடித்த பிறகு ஜீரகத்தையும் சோம்பையும் போட்டோம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம், ஒரு வெங்காயத்தை நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வர மாதிரி வதக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியும் போட்டு வதக்கியாச்சு. நல்லா வதங்கணும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்குற அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதாவது 1 கப்பு சாதத்துக்கும் 1/2 கப்பு பருப்புக்கும் எவ்வளோ உப்பு போடணும் தெரியும். அதுக்கு தேவைக்கேற்ற ஒவ்வொருத்தவங்க உப்பு அதிகமாக சேர்ப்பீங்க, ஒருத்தவங்க உப்பு கம்மியாக சேர்ப்பீங்க. உப்பு தேவையான அளவு போட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு யாருக்கெல்லாம் பருப்பு அரிசி சாதம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்பிளான ரெசிபி தான். சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். எங்கேயாவது அவசரமாக வெளியே கிளம்புறோன்னு சொன்னால் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும், இதுக்கு ஜீரகத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரிலாம் இல்லை, வீட்டுக்கு குழம்பு தூள் வச்சுருப்போம்ல, அதை உரப்புக்கு ஏற்றாப்புல போட்டு நல்லா மசால் வாடை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுட்டு, இப்போ 1 கப்பு அரிசிக்கு 1 கப் அரிசி, 1/2 கப்பு பருப்புக்கு 2 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து உப்பு உரப்பு எல்லாம் பார்த்த பிறகு அரிசி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கொதித்த பிறகு போட்டு 5-6 விசில் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்தால் அரிசி பருப்பு சாதம் ரெடி. தேங்க்யூ.